எல்ஜி பிராண்டில் புதுசாக வந்திருக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட குட்டி அன்பாக்சிங் நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 8.5 kg கொடுத்துருக்க இந்த வாஷிங் மிஷினில் 18லேருந்து 22 துணி போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். நீங்கள் டைமிங் செலக்ட் பண்ணுறதுக்கு தனியாக டைமர் செலக்டர் நாப் கொடுத்துருக்காங்க. இதில் 3 வாஷிங் ப்ரோக்ராம் இருக்குது. ஜென்டல், நார்மல், ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு துணி துவச்சதுக்கப்புறம் ட்ரைன் பண்ணுறதுக்கு தனியாக செலக்டர், அதுக்கப்புறம் புளிறதுக்கு தனியாக உங்களுக்கு நாப் கொடுத்துருக்காங்க. வாட்டர் லெவலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் எங்கிட்டு போகணுங்கிறத. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாதிரி இதில் ரோலஜெட் பல்ஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. வாஷிங் குவாலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின் பண்ணுறதுக்கு குட்டியாக ட்ரம் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் துணியை தான் எடுத்து நம்ம புளிகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நல்லாவே புளிஞ்சு கொடுத்துரும். இன்லெட் அண்ட் அவுட்லெட் டியூப் ரெண்டுமே மிஷினோட வந்துடும். இந்த வாஷிங் மிஷினோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14,990 வரும். ப்ராடக்ட்டில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மேக் பண்ணி போடுறேன்.